குறித்து நமக்கு பயம் கிடையாது. ஆனா நம்ம இதெல்லாம் பண்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக காவல்துறையிலே லோக்கல் இருக்கிற அரசியல் தலைவர்கள் இதுல அந்த கட்சியினுடைய தலைமையெல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். பிசிஆரிலே தவறான வழக்கை போடுகின்றார்கள், பிசிஆர் சட்டத்தை தவறாக பயன்படுத்துகிறார்கள் என்று அந்த கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் தெரிந்து வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் இடத்திலே பேசும்போது சொல்லுகின்றார்கள், பிசிஆரிலே தவறான வழக்கை போடுகின்றார்கள் என்பது எங்களுக்கு தெரிகிறது என்று இன்றைக்கு தலைமை பொறுப்பில் இருக்கிறவர்கள் என்னிடத்தில் கேட்கக்கூடாதா? அது கேட்டா அதுக்கு பிசிஆரா? வீட்டுல தொழிலுக்கு வருவா, தொழில தட்டி கேட்டா திருடனை பிடிச்சா அது என்ன ஜாதின்னு கேட்டு பிடிக்க முடியுமா? திருடன் என்ன அப்பா திருடா என்ன ஜாதி அப்படின்னு கேட்டு தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு சொல்ல விட்டோம், பிடிச்சா பிசிஆர். ஆனா தாழ்த்தப்பட்ட ஜாதியை பிடிச்சா உடனே பிசிஆர் போட்டுருவாங்க. செட்டியாருக்கு போட மாட்டாங்களா? முதலாருக்கு போட்டாங்க. ஒரு வண்டி எடுத்துக்கிட்டு சங்ககிரிக்கு போனாங்க. எல்லாம் பிசிஆர் கேஸ் தவறான வழக்கு போட்டா அத்தனை பேர் ஒன்னா சேர்ந்துக்கணும். கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னு சொன்னா இதனால் பிசிஆர் ஆர்ப்பாட்டத்திற்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவனே வரல. அவருக்கு தெரியுது இந்த பிசிஆர் வழக்கு போடுறதுங்கிறது ஒன்னா அதுல ஆதித்தமிழர் பேரவை மாதிரி சில சங்கங்கள் இருக்குது, சத்தாவுக்காக போடுற இல்ல அப்படின்னா ஒரு செகண்ட் யோசிக்கணும். ஏன் உங்க அரசியல் கட்சியா? நாங்க அரசியல் கட்சி இல்லையா? எங்களுக்கு அரசியல் கட்சி இல்லையா? நாங்க நாளைக்கு எலெக்ஷன் வைக்க மாட்டோமா? நாங்க ஜெயிக்க மாட்டோமா? நீ தான் ஜெயிப்பியா? அப்ப என்ன எங்களுக்கு ஓட்டு போகாதா? அப்ப என்ன நீ சொல்ற? நீ சொல்லு எனக்கு எல்லா ஜாதியும் தெரியா, நான் கவர்மெண்ட் சொல்லி ஓட்டு காட்ட மாட்டேன்னு சத்தியம் பண்ணு. வேற என்ன பண்ணு? ஏன் அப்படி பண்றீங்க? என்ன தப்பு? பிசிஆர் சட்டத்தில் தவறான என்ன கேஸ்னு என்ன கேஸ்னு விசாரி. ஒரு மத்திய மந்திரி நீங்க சொன்னா கேட்க மாட்டாங்களா? தவறான வழக்குகளை இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யக்கூடாது. இங்க சொன்னது போல பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு எல்லாம் பிசிஆர் குறைஞ்சு வச்சு. நம்ம ஊர்ல கொஞ்சம் கொஞ்சம் பிசிஆர் இருக்குதுன்னு சொன்னா இன்னும் நம்ம ஏமாந்து கடந்த நாள் ஓட்டு வாங்கிட்டாங்கல்ல,